சொன்னீங்க தண்ணி போகிறது இது தண்ணி வெளியே வர்றது ஹீட் ஆகி இந்த இடத்துல ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க. இது லைட்டுங்க. சரிங்க. இது பவர் ஆன் ஆகிடுச்சுன்னா லைட் எரியும். சரிங்க. இது ஹீட் ஆகிடுச்சுன்னா லைட் எரியும். இது ஓவர்ஃப்ளோங்க. டேங்க்ல வந்து ஏதோ ஒரு அடைப்பு வந்துருச்சு அப்படிங்கிற ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி வெளியே வந்துருங்களா? இவ்வளோ அடைப்புக்கு இருந்ததுன்னா எதாவது இருந்ததுன்னா ஃபியூச்சர் வெளியே வந்து ஹீரோ நந்தா ஸ்டார்ட்ஸில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம் வந்து ஹீட்டரை பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக பெருசாக வீடெல்லாம் கட்டியாச்சு, பாத்ரூம்லாம் கட்டியாச்சு. சரி ஹீட்டர் மாட்டலாம் எத்தனை பேருக்கு எத்தனை லிட்டர் மாட்டினா சரியாக இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எத்தனை லிட்டரு, இது எவ்வளோ ரூபா வருது, இது எப்படிலாம் இயங்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ஹீட்டர் மாட்டலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. எத்தனை லிட்டரில் மாட்டலாம், எப்படி மாட்டலாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ரொம்ப வேலை கம்மியாக தான் சொல்கிறாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறாங்க. நான் ஈஸியாக மாட்டிக்கலாமுங்க, ஆட்டோமேட்டிக் அப்படின்ட்டாங்க. விலையும் கம்மி, தண்ணியும் நல்லா இருக்குதுங்க, நிறையா பிடிக்குதுங்க. போட்டுவிட்டா சீக்கிரம் வேலையை நம்ம இயல்பாக வந்து தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்துக்கு நாம் வந்து வெந்தண்ணி பயன்படுத்த மாட்டோம், குளிர்காலத்துக்கு பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தும் போது எப்படி பயனாக இருக்குதுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு பார்த்தா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க ஹீட்டரை பார்த்துக்கலாம். கேண்டிஸ் எத்தனை லிட்டருங்க? 5 லிட்டரு. 5 ஸ்டார். இதில் வந்து தண்ணி உள்ளே போய் ஒரு ஒன்று ஹீட்டாக வெளியே வந்துருமா? ஹீட்டாகவே வெளியே வந்துடும். இதில் போயிடுமா? ப்ளூ கலரில் போயிட்டு சேப் கலரில் வெளியே வந்துடும். 5 லிட்டர் அட் டைம் 5 லிட்டர் ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம். போட்டதுலேருந்து எவ்வளோ நேரத்தில் ஹீட் ஆகுங்க? போட்டதுலேருந்து 10 நிமிஷத்தில் ஹீட் ஆகிடுங்க. 10 நிமிஷத்தில் ஹீட் ஆகிடும். ஆமாம். இது இவ்வளோ கரண்ட் எடுக்கணும் ஏதாவது கணக்கு இருக்கா? இது வந்து 1500 வோல்டேஜ் அட் அ டைமில் இழுக்குங்க. ஓடுறது வந்து 1500 வோல்டேஜில் ஓடுது. ஆமாங்க. 1/4 மணி நேரம் ரன்னிங்கில் ஓடிச்சுன்னா அதுக்கப்புறம் கட் ஆஃப் ஆகிடுறாங்க ஆட்டோமேட்டிக்காக. அதிகபட்சம் 1/4 மணி நேரம் ஓடுங்களா? ஆமாங்க. 5 லிட்டரு சூடு ஏறதுக்கு 1/4 மணி நேரம் எடுத்து. 1/4 மணி நேரம் எடுத்து இப்படி கிளாம் போட்டு மேலே மாட்டிடலாங்க. ஆமாங்க. நல்ல சேஃப்டியான ஒரு இதுதாங்க. சேஃப்டியான. ஆட்டோமேட்டிக் தான். பாத்ரூம் உள்ள வரையும் நான் வந்து ஆன் பண்ணணும் அப்புறம் ஆஃப் பண்ணணும் தான் கிடையாது. ஆன்லேயே இருக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக சூடேற அது ஆஃப் ஆகிடும். சூப்பர். இந்த இடத்துல ஃபிட் பண்ணுறீங்க. ஃபிட் பண்ணி ஒரே சுவிட்ச் தான் போட்டு அப்படியே அப்படியே ஆன்லேயே இருக்க வேண்டியதான். தேவைப்பட்டா நம்ம சுவிட்ச் வச்சுக்கலாம். சுவிட்ச் இருக்கு வெளியவே இருக்கு. இப்போ சோலாருக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வரீங்க? சோலாரு சூரிய வெளிச்சத்தில் அது வருது. இது வந்து இது எவ்வளோ சொன்னீங்க? ரேட் எவ்வளோ சொன்னீங்க? இது 3800 வாங்க. 3800. ஆனால் உங்களுக்கு ஹீட்டர் கம்பல்சரி வேணும் பெரியவங்களுக்கெல்லாம். ஏன்னா இப்போ கூட வெய்ய காலத்தில் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு குளிர்காலங்கும் போது ஹீட்டர் இல்லைன்னா ஆமாங்க ஒரு மாதிரி ஆமாம் ரொம்ப கஷ்டமாக விறுவிறுப்புங்க. ஏன்னா அக்கடான வேலையை வந்து போட்டுவிட்டதே ஹீட்டாக இருக்குது. எனி டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தண்ணியாக வைக்கிறவங்க ஒரு டைம் நமக்கு எடுக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அது விரவு எடுத்து கொண்டு வரணும், மழையில சேஃப்டி பண்ணணும். மழை காலத்தில் விரவும் சிரமமா அது அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு நேரம் வந்துக்கிட்டு. ஆமாங்க. நம்ம இது ஒயரிங் எல்லாம் முடிஞ்சதுங்களா? வீடு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மேக்ஸிமம் டைல்ஸில் வேணுங்கிற மாதிரி கலரில் வந்துருச்சா இருக்குது. எந்த பாத்ரூம் கட்டாலும் பூவாகவும் தண்ணியாகவும் டிசைனாகவும் இருக்குவாங்க. எந்த வீட்டில் போய் பார்த்தோம்னால டைல்ஸ் வந்து வெளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷம் முன்னாடி ஒரு 2-3 டிசைன் தான் இருக்கும். ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று போட்டி விடுற மாதிரி போட்டு சுடு தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா? சுடு தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. சரிங்க.
சில்வர் பைப் வேணுங்கிறது சில்வர் பைப்பே வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே பிளாஸ்டிக்லேயே வந்துருச்சு. இப்போ உள்ள வந்துருக்கிற பைப்புமே உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளே பிளாஸ்டிக் தான் வந்திருக்கும். உள்ளார சிபிவிசி பைப்புங்க, அது பிளாஸ்டிக் தாங்க, சுடுதண்ணிக்கு போடுற பைப் தாங்க. இது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா சாயறதுக்கு இல்லாத அந்த இப்படி டேப்பராக வர்றதுக்கு இல்லாத ஒரு ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக இந்த கிளாம்பில் மாட்டிட்டோம்னா. சரிங்க. இது வந்து அந்த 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 பக்கம் சூத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறது. ஆமாம். இதில் வந்து சொன்னீங்க தண்ணி போகிறது, இதில் தண்ணி வெளியே வர்றது ஹீட் ஆகி. இந்த இடத்துல ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க, இது லைட்டுங்க. சரிங்க. இது பவர் ஆன் ஆகிடுச்சுன்னா லைட் எரியும். சரிங்க. இது ஹீட் ஆகிடுச்சுன்னா லைட் எரியும். சுவிட்ச் போட்டுருக்கோம் அப்படிங்கிறது கீழ் லைட்டு. ஆமாம். தண்ணி சூடு ஏறிச்சு அப்படிங்கிறது அந்த லைட். ஆமாம். 5 லிட்டருங்க. 5 லிட்டர். எடுத்து கம்ப்ளீட் பண்ணிடலாங்களா? இது ஓவர்ஃப்ளோங்க. டேங்க்ல வந்து ஏதோ ஒரு அடைப்பு வந்துருச்சு அப்படிங்கிற ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி வெளியே வந்துருங்களா? இவ்வளோ அடைப்புக்கு இருந்ததுன்னா எதாவது இருந்ததுன்னா ஃபியூச்சர் வெளியே இதில் ஏதாவது அடைப்பு இருந்தது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் வந்ததுன்னா மேலே. சரி. இதில் எப்போ வராது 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 பிரச்சனைகள் இருந்தால் மட்டுமே வரும். சரிங்க, எடுத்துகிட்டு வாங்க மாட்டிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் வீடு கட்டி முடித்து பாத்ரூம் வந்து ஹீட்டர் மாட்டுறாங்க. உள் பாத்ரூம் வெளி பாத்ரூமாக இருந்தாலும் வேணுங்கிற இடத்துல நம்ம வந்து ஹீட்டர் மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டியான ஹீட்டர் எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இவங்க 3800 சொன்னாங்க, 15 லிட்டர்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் அவ்வளோ 5 பேர் நம்ம வசிக்கிற வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாத்ரூம் யூஸ் பண்ணும்போது இது போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துலேயே நல்லா சூடு ஏறிது. ஃபுல் சூடு ஏறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. போட்டேச்சுன்னா 10 நிமிஷங்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா இன்னொருத்தர் குளிக்க போகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 லிட்டர் சூடாயிருங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரும்பாலும் வந்து ஃபுல் ஹீட்டில் குளிக்க மாட்டாங்க, அதை தண்ணி உழவி தான் குடிப்பாங்க. அந்த 5 லிட்டருங்கிறதே வந்து கிட்டத்தட்ட போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தம்பியும் சொன்னானுங்க. நம்ம தம்பி ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கிறோம், 5 லிட்டரே போதுங்கண்ணா அப்படின்னானுங்க. இப்போ மாட்டினதுக்கப்புறம் வந்து இது பயன்பாடு வந்து நல்லா இருக்குது, ஹீட் சீக்கிரம் ஆயிடுது. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்கள நகரமாக இருந்தாலோ கிராமமாக இருந்தாலோ தேடி தேடி போய் அவங்களோட அனுபவங்களை நம்ம ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அவங்க என்ன மெட்டீரியல் எவ்வளோ பயன்படுத்தினாங்கன்னு நம்ம பதிவு பண்ணும்போது புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தொடர்ந்து ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம பதிவு பண்ணுறோங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வீடு கட்டலான்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் மூலிமா நம்ம வீடு வீடியோவாக அனுப்பிச்சி வைங்க. ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு நம்ம ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ் உதவியாக இருக்குங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.